இந்த மாதிரி நக்கிள் கிராக்கிங், அதாவது நெட்டி முறிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? இது நல்லதா இல்ல கெட்டதான்னு சொல்றேன். அது போல நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பாடியில இருக்க ஜாயின்ஸ்லாம் ஸ்மூத்தா ஃபங்க்ஷன் ஆகி உரசாம இருக்க ஜாயின்ஸ்க்கு நடுவுல சைனோவியல் ஃப்ளூயிட் இருக்கும். இதுல நைட்ரஜன், ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு அந்த மாதிரி டிசால்வ்டு கேஸ் பபிள்ஸ்லாம் இருக்கும். நம்ம நெட்டி முறிக்கும் போது ஜாயின்ட் ஸ்ட்ரெச் ஆகி அந்த கேஸ் பபிள்ஸ் பிரேக் ஆகும். அப்பதான் நம்மளுக்கு அந்த பாப்பிங் சவுண்ட் கேட்கும். ரீசன்ட் ஸ்டடீஸ்ல கையில நெட்டி முறிக்கிறதுனால ஹேண்ட் கிரிப் கம்மி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பட் அதையும் தாண்டி பெரிய டேமேஜ் எதுவும் வரும்னு எந்த ஸ்டடிலையும் சொல்லல. உங்களுக்கு ஆல்ரெடி ஜாயிண்ட் டேமேஜ் ஆர் ஆர்த்ரைட்டிஸ் இருந்தா இதை பண்ணாம இருக்கிறதா பெட்டர். அண்ட் நீங்க நெட்டி முறிக்கும் போது ஷார்ப் பெயின் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா பிசியோதெரபிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடிக்கடி நெட்டி முறிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணிடுங்க.